Hi friends, welcome to RJ சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு ட்ரெடிஷனல் ஸ்வீட் பொரி உருண்டை. இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட். வாங்க பொரி உருண்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பொரி உருண்டை செய்யறதுக்கு முதல்ல வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஏன்னா வெல்லத்துல நிறைய தூசி இருக்கும். அதுக்கு அடுப்புல ஒரு சாஸ்பேன் வச்சு அதுல ஒரு கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. வெல்லம் இது மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு அகலமான பாத்திரத்துல வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியான பொரி உருண்டை செய்யறதுக்கு பாகு பதம் தான் ரொம்ப முக்கியம். வெள்ளைப்பாகு நல்லா கல்லு பதம் வர வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கலாம். கல்லு பதம் கிடைக்கிறதுக்கு நமக்கு மீடியம் ஃப்ளேம்ல மினிமம் 10 to 12 minutes எடுத்துக்கும். கல்லு பதத்துக்கு முன்னாடியே பொரி போட்டீங்க அப்படின்னா பொரி நல்லா சுருங்கி அரிசி மாதிரி ஆயிரும். பாகு நல்லா இது மாதிரி கெட்டியானதுக்கு அப்புறம் ஒரு தட்டத்துல தண்ணி வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்படி பாகு விட்டீங்க அப்படின்னா பாகு ஓடாம அப்படியே நிற்கும். இதை உருட்டும் போது நல்லா உருண்டு கெட்டியா ஒரு பால் மாதிரி கிடைக்கும். இது மாதிரி இது கீழே போட்டா சவுண்ட் வரும். இதுதான் சரியான பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வெள்ளத்தை அளந்த அதே கப்ல 4 கப் பொரி எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணி கிளறிக்கலாம். இது மாதிரி நல்லா கிளறினதுக்கு அப்புறம் பொரி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கையில நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவிக்குங்க. பொரி உருண்டை பிடிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா பிடிக்கணும். ஏன்னா வெள்ளைப்பாகு நம்ம கையில ஈஸியா பிடிச்சுக்கும். கை ஈஸியா கொப்பளம் போட்டுரும். கடைசியா பாத்திரத்துல ஏதாவது பொரி ஒட்டி இருந்தது அப்படின்னா அதை திரும்ப அடுப்புல வச்சு லைட்டா ஹீட் பண்ணீங்கன்னா அது விட்டுரும். நம்ம திரும்ப உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், பொரி உருண்டை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஆர்ஜி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.